வணக்கம் டியர் பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? சேஃபாக இருங்க. இன்றைக்கி நல்ல ஒரு புயல் மழைன்னு சொல்லியிருந்தாங்க. காலையில் சூரிய உதயத்தையே பார்க்க முடியல, காற்று, லேசான சாரல்னு கிளைமேட் ரொம்பவே அருமையாக இருந்துச்சு. காலையிலேயே மத்தியானத்துக்கான சாப்பாடும் வீட்டிலையே ரெடி பண்ணி பேக் பண்ணி எடுத்தாச்சு. அப்புறம் கடுங்காப்பியும் போட்டு அதையும் வடிகட்டி எடுத்துக்கிட்டோம். போனால் அங்கே சூடு பண்ணி குடிச்சிக்கிறதுக்காக. ஒரு வாரமாகவே விட்டு விட்டு நல்ல மிதமான மழை பெஞ்சதால் மண் பதமாக இருந்துச்சு. அதனால் இன்றைக்கி டிராக்டர் வச்சு சும்மா இருந்த அந்த 1 ஏக்கரையும் உழுவுறதுக்காக வந்திருந்தாங்க. மழை பெஞ்சு விறகெல்லாம் ஈரமாயிட்டதால் நாங்கள் வீட்டிலையே சமைச்சு கொண்டு வர்றதா போயிடுச்சு. இல்லைன்னா இங்கே வந்து சமைச்சிருப்போம். கிளைமேட் அவ்வளோ சூப்பராக இருந்தது. எங்களுக்கு இது குற்றால சீசன். இப்படி தான் இருக்கும். ஜூலை, ஜூன், அப்புறம் ஆகஸ்ட் முடிகிற வரைக்குமே இப்படி தான் இருக்கும். காற்று, லேசான சாரல்னு ரொம்பவே சூப்பரான கிளைமேட். ஆனால் குற்றாலத்துக்கு தான் போக முடியல 2 வருஷமாக. பார்க்கலாம் இந்த வருஷமாவது போக முடியுதான்னு. கடையில் பப்பாளியெல்லாம் சப்ளை பண்ணிட்டதால் பறித்து பப்பாளியெல்லாம் ரோட்டில் போட்டு போகிற வர்ற போக்கு வண்டியில் வாங்குறாங்களா என்னன்னு பார்க்கலான்னு சொல்லி அப்பா இன்றைக்கி ட்ரையலுக்காக கடை போட்டுட்டாங்க. வழக்கம் போல் நம்ம செல்லக்குட்டீஸ்க்கு காட்டு பக்கம் வந்துட்டாலே ரொம்ப குஷியாகிடுறாங்க. எங்களுக்கு அலாரமே இப்போல்லாம் தேவையில்லை. கரெக்டாக 5 மணி ஆச்சுன்னா பசிக்குதுன்னு சொல்லி கத்த ஆரம்பிச்சிடுறாங்க. இந்த மாதிரி இவங்களை வயக்காட்டில் விட்டு நல்லா மேய்ச்சி எடுத்துக்கொண்டு போய் வீட்டில் போய் விட்டால் தான் நைட்டு நல்லா தூங்குறாங்க. 5 மணி ஆனால் அலாரமே தேவையில்லை, எழுப்பி விட்டுறாங்க. இதுக்கு 2க்கும் ஒரு பெட்டு நேம் வச்சுருக்கு. அது என்னது பாப்பா? கொக்கோ ஹாப்பி. இந்த கொக்கோ ஹாப்பி நீங்கள் ஒரு பிரபலமான ஒரு சேனலில் ஒருத்தவங்க அவங்களோட பெட்டுக்கு வச்சுருக்காங்க, முயலுக்கு வச்சுருக்காங்க. அது என்ன சேனல்னு நீங்கள் யாராவது தெரிஞ்சிருந்ததுன்னா எனக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இன்றைக்கி பப்பாளி காட்டில் உப்பு வைக்கிற வேலையும் இருந்துச்சு. அதுக்கப்புறமா இனிமேல் தண்ணி வேறு பாய்ச்சுவாங்க. ஈரமாக இருக்குது, இருந்தாலும் பரவாயில்ல, தண்ணி பாய்ச்ச வேண்டியிருக்கு. மழை அவ்வளவா இல்லை, எதிர்பார்த்த அளவுக்கு இல்லை. நியூஸில் சொல்கிற மாதிரி லேசான சாரல் தான், பூமியை நனைக்கிற அளவுக்கு கூட இல்லை. அதனால் இன்றைக்கி தண்ணியும் போட்டு விட போகிறாங்க. இந்த உழுது காட்டில் பார்த்தாலே தெரியும், மழை ஒரு 4 நாளாக பெய்யுது. ஆனால் உழுத இடமெல்லாம் கொஞ்சம் ட்ரையாகவே தான் இருக்குது. அப்பா கொடுத்துருக்குற போஸை பார்த்திங்களா, ஜாலியாக உட்காந்துருக்காங்க. ஏன்னா கிளைமேட் அவ்வளோ சூப்பராக இருக்குது. எங்களுக்கெல்லாம் வீட்டுக்கு போகவே மனசு இல்லை. 6 மணிக்கு மேலே தான் வீட்டுக்கே கிளம்பணும். இருட்டிருச்சு 6 மணிக்கெல்லாம். டிராக்டருக்காரங்க வந்த வேலையை முடிச்சிட்டாங்க. இந்த பசங்க டிராக்டருக்காரனையும் விட்டு வைக்கிறது இல்லை பார்த்திங்களா. எங்களை ஒரு ரைடு கூட்டிகிட்டு போங்கன்னு சொல்லிட்டு ஏறிட்டாங்க. பொதுவாக இந்த மாதிரி ஹைவேஸ்லலாம் நம்ம நிற்கவே மாட்டோம். அப்பாவுக்கு சப்போர்ட்டுக்காக நின்றுட்டு இருந்தப்போ பருத்திப்பால் போயிட்டு இருந்தது. அவரையும் கூப்பிட்டு எதுக்கு விடுவானே, அவர்கிட்ட பருத்திப்பால் வாங்கியாச்சு. ஏன்னா ஜில்லுன்னு காற்றடிச்சிட்ருக்கு இல்லையா, எல்லாருக்கும் பருத்திப்பால் குடித்தோம். நல்லாவே இருந்தது, ரொம்ப சூப்பராக இருந்தது. சுக்கு மிளகெல்லாம் போட்டிருந்தாங்க போல், நல்லா இருந்துச்சு. ஒரு டம்ளர் எடுத்து வரியா பாட்டுக்கு? ஒரு டம்ளர் எடுத்து வாயா. உனக்கு இருக்கா? ஒன்றும் தெரியல. பெரியம்மாக்கு இப்போ கேமரா ஃபியர்லாம் போயிடுச்சு. நல்லா போஸ் கொடுக்குறாங்க பாருங்களேன். சிரிப்பு வேறு வருது அவங்களுக்கு. எவ்வளோ மழை பெஞ்சு கிளைமேட் எப்படி குளிராக இருந்தாலும் காற்றடிச்சிட்டு இருந்தாலும் இந்த பசங்களுக்கு மோட்ரு போட்டதும் அதுலேயும் குளிச்சிட்ருக்காங்க. இதுதான் சின்ன குழந்தைங்க அப்படிங்கிறது. நம்மளுக்கெல்லாம் தண்ணிக்குள்ளே கால் வைக்கிறதுக்கே ரொம்ப குளிராக இருந்துச்சு. இவங்க பாருங்கள், போங்கடான்னு விரட்டியும் நகரவே மாட்டேன்னுட்டானுங்க.
உழுத காட்டில் மண்ணில் பிறண்டுட்டு திரும்ப திரும்ப வந்து குளிக்கிறதுக்காக வந்துட்டாங்க. எங்கள் பெரியப்பா பாவம் அவங்கள விரட்டி தவிச்சு போயிட்டார் பாவம். உன் ட்ரௌசர் இந்த பக்கம் பாரு மண்ணு. Oh my god. சாரல் ஒரு பக்கம் விழுந்துட்டே இருக்கு. இவங்க குளிக்கிறத நிறுத்தவே மாட்டுறாங்க. பாருங்க, நடுங்கிக்கிட்டே இப்படி அவசியம் குளிக்கணுமா சொன்னா கேட்கவும் மாட்டுறாங்க. பெரியப்பாவை தான் படாப்படுத்திட்டாங்க. ஐயோ, இவன் சேரம் பூசிட்டு வந்து குளிக்கிறாமா. டேய், புண்ணு வர போது பாரு. நல்லா கீழே உட்கார்றா, உட்காரு. டேய், முதுகெல்லாம் மண்ணு அப்படி உட்காரு. அவ்வளோதான், அவனுங்க அட்ராசிட்டி முடிஞ்சிருச்சு. வீட்டுக்கு போய் ட்ரெஸ் மாற்ற போகிறோம், சாப்பிட்டுட்டு வரோன்னு கிளம்பிட்டாங்க. நாங்கள் ப்ரிப்பேர் பண்ணி கொண்டு வந்திருந்த சாப்பாடு இன்றைக்கி ஒரே குழம்பு தான், முட்டை குழம்பு வச்சோம். சாப்பிட்டாச்சு. சாப்பிட்டு அப்பா திரும்ப போய் கடையில் போய் உட்கார போகிறேன்ட்டு கிளம்பிட்டாங்க. நாங்களும் கொஞ்ச நேரம் அங்கே உட்கார்ந்துட்டு கொண்டு போன கடுங்காப்பியை சூடு பண்ணி குடிச்சிட்டு வீட்டுக்கு கிளம்பி வந்துட்டோம்.